தாராபுரத்தில் துணிப்பைகள் சப்ளை செய்வதாக கூறி கடைக்காரர்களிடம் முன்பணம் பெற்று மோசடியில் ஈடுபட்டு வரும் நபரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். தாராபுரம் புதிய பேருந்து நிலையம் அருகே உணவகம் நடத்தி வரும் ஜாபர் சாதிக் என்பவரை கடந்த 16ஆம் தேதி அணுகிய தௌஃபீக் என்ற நபர் தான் துணிப்பை வியாபாரம் செய்வதாக கூறி அறிமுகமாகியுள்ளார். 9,000 ரூபாய் மதிப்பிலான பைகளுக்கு ஆர்டர் எடுத்த அந்த நபர் முன்பணமாக 2,000 ரூபாயை பெற்றுக்கொண்டு போலி ரசீதையும் வழங்கியுள்ளார். ஆனால் சொன்னபடி சரக்குகளை அனுப்பாமல் நாளை தருகிறேன், மறுநாள் தருகிறேன் என தவணை சொல்லி ஏமாற்றி வந்த தௌஃபீக் ஒரு கட்டத்தில் செல்போன் அழைப்புகளையும் துண்டித்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த ஜாபர் சாதிக் விசாரித்தபோது இதே பாணியில் தாராபுரம் பகுதியில் உள்ள பல கடைகளிலும் அந்த நபர் கைவரிசை காட்டியிருப்பது அம்பலமானது. பாதிக்கப்பட்ட ஜாபர் சாதிக் அளித்த புகாரின் பேரில் தாராபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள மோசடி ஆசாமியை தீவிரமாக தேடி வருகின்றனர்.